இந்த பிரபஞ்சத்தோட சத்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? 1977ஆம் ஆண்டில் அமெரிக்கன்ஸ் ஸ்பேஸில் இருக்க டேட்டாவை கலெக்ட் பண்ணுறக்காக வாய்ஜர் என்னும் பேரிடப்பட்ட ஸ்பேஸ் கிராஃப்டை அனுப்புகிறாங்க. இது ஸ்பேஸில் இருக்க காஸ்மிக் பிளாஸ்மா வேவ்ஸோட வைப்ரேஷனை கேப்சர் பண்ணியிருக்கு. இந்த வைப்ரேஷன்ஸை மனிதர்களால் நேரடியாக கேட்க முடியாது. அதனால் சயின்டிஸ்ட் இந்த வைப்ரேஷனை சவுண்ட் வேவ்ஸாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்திருக்கு. இந்த சத்தம் ஹிந்துவோட முதன்மையான மந்திரமான ஓம் என்னும் சத்தம் மாதிரியே இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம காதுகளால் நேரடியாக கேட்க முடியாத இந்த சத்தத்தை நம்ம முன்னோர்கள் எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப வியப்பாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.